அனைவருக்கும் வணக்கம். நான் விவேகானந்த். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, சளி. என்னங்க சளி தாங்க அப்போ நம்ம அசால்ட்டாக நினைப்போம். ஆனால் சித்த விதியில் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் இறப்புக்கு காரணம் சளி, கபம், அது காலம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் பிறக்கும்போது பித்த உடம்பாகவும், வளரும்போது வாத உடம்பாகவும், சாகும்போது சிலத்தும் உடம்பாகவும் இருக்கும் அந்த உடல். வயசானவங்க எல்லாருமே சளியினால் மரணம் வரும். இன்றைக்கி இந்த சளி ஒரு நோய் இல்லை அப்படின்ட்டு வச்சுக்கலாம். ஆனால் சளி இந்த ஒரு செயல்பாடு, நம்ம உடம்புல மூச்சுக்குள்ள ஏதாச்சும் தூசிகளோ இதை தெரிஞ்சுன்னா ஒரு செயல்பாடாக மாறி சளி அதை வெளியேற்றும். அது உண்மை, அது இல்லைன்னு யாரும் சொல்லலை. ஆனால் சளி எதுவுமே அதிகமாக இருந்தால் நம்ம உடம்புல பித்த, வாத, சிலத்தும நாடி மூன்றுமே மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம உடம்புல கபம் மீறக்கூடாது. நாடி சாஸ்திரம் சொல்லுவாங்க, ஒரு உடல் நாடி பாட்டில் நிறைய வரும். கபம் அதிகமாக அந்த ஒரு வைத்தியர் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு போகிறாங்க அப்படின்னா, நாடி பிடிச்சி பார்க்கும்போது கபநாடி எப்படி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. கபம் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் அவங்களுக்கு மருந்து எதுவுமே கொடுப்பாங்க. ஏன்னா கபம் அதிகமாகி பித்தம் அடங்கிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சீக்கிரமாக இறந்துடுவாங்கன்னு அர்த்தம். அது நாடி சாஸ்திரங்கிற சித்தர்கள் எழுதின புத்தகத்தில் வரும். அதாவது கபமே இந்த உடலை அழிக்கும். இந்த கபத்துலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னா, எல்லோரும் சொல்லுவாங்க, மழையில் நினச்சா சளி பிடிச்சிருங்க, பச்சை தண்ணி குடித்தா சளி பிடிச்சிருங்க. உண்மையிலுமே அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. உண்மையிலுமே மழை தண்ணியில் குளித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. மழையில் நினையலாம். அதாவது முதல் 3 மழைக்கு நினைக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய மழையில் நினையலாம், குடிக்கலாம். அந்த தண்ணியை உடலுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் மழையில் நினைஞ்சா சளி பிடிக்கும் நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். குழந்தைங்க மழையில் விளையாட விடுங்க, தப்பு இல்லை. இயற்கையோடு இருந்தால் தான் எந்த ஒரு நோயும் வராது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் குழந்தைகளுக்கு. இந்த சளியிலேருந்து வெளியே வர்றதுக்கு சித்தர்கள் சொல்லியிருக்கிற நிறையா வழிமுறைகள் இருக்குது. அதை நான் இப்போ ஒன்று தான் நான் சொல்ல போகிறேன். எளிமையாக வீட்டு வைத்தியம் இது. எளிமையான வீட்டு வைத்தியம் இது. நான் எல்லாருமே பயன்படுத்தினா எளிமையாக கிடைக்கக்கூடியது தான், கிடைக்காத பொருளெல்லாம் இல்லை நான் சொல்லக்கூடியது. மூக்கில் வரக்கூடிய சளிக்கு, மூக்கில் ஒழுகுது குழந்தைகளுக்கு, அதுக்கு முசுமுசுக்கை, பெரியவங்களுக்கும் முசுமுசுக்கை கொடுக்கலாம். கண்டத்தில் கட்டியிருக்கும் கபத்தை அறுக்கும், அதாவது கத்திரிக்கும் தன்மை உள்ள இது கண்டங்கத்திரி. கண்டங்கத்திரி கண்டத்தில் வரக்கூடிய சளிக்கு. தூதுவளை காரி துப்புவாங்க சளியை, நெஞ்சு சளி இருக்கும், அது தூதுவளை. அதாவது முசுமுசுக்கை, கண்டங்கத்திரி, தூதுவளை, இது 3மே சளியாக இருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தா, தூதுவளை இலை இவ்வளோ, முசுமுசுக்கை இலை கொஞ்சம், கண்டங்கத்திரி இலை, அது முள்ளெல்லாம் எடுக்க தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1-2 தட்டி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் வேணா, திப்பிலி 2, திப்பிலி, சித்தரத்தை. இருமலோட இருமி சளி வரும் அவங்களுக்கு சித்தரத்தை ரொம்ப நல்லது. இதெல்லாம் எடுத்து கிடைச்சா ஆடதோட இலையும் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஆடதோட இலை போட்டு ஒரு பெரிய டம்ளரில், அதாவது 1/4 லிட்டர் தண்ணி பிடிக்கிற டம்ளரில் ஒரு 8 டம்ளர் தண்ணி ஊற்றி 1 டம்ளர் ஆக்கி சுண்ட வச்சு சளி பிடிச்ச காலத்தில் பயன்படுத்தலாம். அந்த காலத்தில் பச்சை தண்ணிக்கு ஒரு சுடுதண்ணி ஆற வச்சு அதை பயன்படுத்தலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுக்கு பச்சை தண்ணியில் குளிக்க வைங்க, பச்சை தண்ணியிலே குளிக்க பயன்படுத்துங்க. மழை தண்ணி கிடச்சா அதை பக்குவமாக எடுத்து வச்சுட்டு அதை வீட்டில் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். மழை நீர் தான் உயிர் நீர். நீங்கள் என்னதான் ஒரு செடியை நர்சரியில் வாங்கிட்டு வச்சு வளர்த்துனா வளராது. இதே ஒரு மழை பெஞ்சால் போதும், எல்லா செடியும் வளர்ந்துடும். ஏன்னா உயிர் சத்து அதில் தான் அதிகமாக இருக்குது. எந்த தண்ணியிலையும் அந்தளவுக்கு இல்லை. அதனால தான் பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய
மழைநீருக்கு, அதாவது வானத்திலேருந்து வரக்கூடிய மழைநீருக்கு அந்தளவுக்கு சக்திகள் அதிகம். அதே மாதிரி பனிநீர், பதார்த்த குண சிந்தாமணியில் சொல்லுவாங்க, பனிநீர் சாப்பிட்டா உடம்புல இருக்கக்கூடிய மேக நோய்கள் அனைத்தும் சரியாகும். அதாவது நம்ம உடலில் உஷ்ணம் அதிகமானதான் சளி பிடிக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து சளினா, அதாவது ஜில்லுன்னு உடம்பு வந்து குளிர்ச்சி அதிகமானாலும் சளி பிடிக்கும்னு நினச்சிக்கிறாங்க. உண்மையாலுமே உடல் சூடானால் தான் சளி பிடிக்கும். ஆனால் தினமும் பச்சை தண்ணியில் குளிங்க. குளித்த உடனே தலை தவட்டினுங்க. சளி பிடிச்சிருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மதியம் 2 மணிக்கு 1 மணி 2 மணிக்கு மேலே சுக்கு கஷாயம் குடிக்கலாம். ஏன்னா அந்த நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம உடம்புல சிலத்தமும் அதிகமாகும். அக்குப்பஞ்சர் படித்தவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா ஒவ்வொரு உறுப்புகளுக்கு ஒவ்வொரு நேரம் இருக்கும். அதேமாதிரி சளி இருக்கிறவங்க வந்து இது மாதிரி பயன்படுத்தா. சளி இல்லாதவங்க பிராணாயாமம், நாடி சுத்தி, இது மாதிரி மூச்சு சம்மந்தப்பட்ட பயிற்சிகள் நல்ல ஆசான்ற முறையோடு பழகிக்குங்க. ஏன் நிறைய பேர் மூச்சு பயிற்சின்னு என்னென்னமோ சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நல்ல ஒரு ஆசான்ட்ட மூச்சு பயிற்சினா என்னென்னு கேட்டு, பிராணாயாமம்னா என்னென்னு கேட்டு பழகிக்குங்க. அது பண்ணிட்டு வந்தாலும், அதாவது பிராணாயாமம் பண்ணாலுமே சளியிலேருந்து விடுபடலாம். நுரையீரலில் வெப்பம் இருக்க வேண்டும், மற்ற இடத்துல குளிர்ச்சி இருக்கணும். அதனால் சளி அதிகமாக வராமல் பார்க்குறதுக்கு இயற்கையாக வாழுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மழையில் நனைஞ்சா சளி வருது அப்படிங்கிறாங்க. மழையில் நனையும் போது உண்மையாக உடலில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, மழையில் நனைக்கும் போது உடம்பு குளிராகும். ஆனால் நம்ம உடல் உள்ளிருந்து வெப்பத்தை உருவாக்கும். வெப்பத்தை உருவாக்கும் போது என்னாங்கன்னா, நம்ம உடலில் நம்ம நினச்சிக்கிறோம் நுரையீரலில் மட்டும்தான் சளி இருக்குது, கண்டத்தில் தான் சளி இருக்குது, மூக்கில் மட்டும்தான் சளி பிடிக்கும், தலையில் தான் நீர் கோக்கணும். உண்மையாலுமே நம்ம உடம்புல எல்லா இடத்துல சளி இருக்குது. நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளையும் சளி இருக்குது, எல்லா செல்லையும் சளி இருக்குது. அது என்னென்னா, அந்த நேரத்தில் நுரையீரலுங்கிறது சளி உருவாகும் இடம் இல்லை. அது வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகி வெளியே வரக்கூடிய ஒரு இடம். நுரையீரலில் சளி உருவாகிறது இல்லை. எப்போவுமே நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் சளி இருக்குது. அந்த உடலில் வரக்கூடிய மாற்றங்களால் உடல் நுரையீரலுக்கு கொண்டு வந்து அங்கேருந்து வெளியேற்றுது. நீங்கள் வந்து உடனே வந்து ஒரு ஊசி போடுறதோ மாத்திரை சாப்பிட்றதோ சாப்பிட்டிங்கன்னா அந்த வேலையை நிறுத்தி வச்சுட்டு அந்த சளி உள்ளே தான் இருக்கும். இதே சித்த மருத்துவம், இயற்கை சார்ந்த சில பேர் வந்து நசியமெல்லாம் விடுவாங்க. சளி பிடிச்சா அதெல்லாம் விட்டோன்னா சளி வெளியே வரும். நீங்கள் அலோபதி மருந்து, நீங்கள் வந்து ஆங்கில மருந்தோ, நீங்கள் மெடிக்கலில் போய் ஒரு மருந்து வாங்கி சாப்பிட்றீங்க, அப்போ என்ன ஆகுன்னா அந்த சளி உள்ளே நின்றும். அந்த வேலையை நிறுத்தி மீண்டும் சளி அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடும். அதனால் நம்ம நான் சொன்ன மாதிரி தூதுவளை, இது மாதிரி இயற்கையாக சளியாக இருக்கக்கூடிய மூலிகளை வச்சு நம்ம வைத்தியம் பண்ணிக்கிட்டோம்னா சளியை அறுத்து வெளியே கொண்டு வந்துடும், உள்ளுக்குள்ளே தேக்கி வைக்காது. அதனால் இயற்கையோடு வாழுங்க. அது கண்டிப்பாக உங்களை நல்லபடியாக வாழ வைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.